2015 බදුල්ල දිස්ත්‍රික්කය වැලිමඩ ආසනය. එක්සත් ජාතික පක්ෂය ලබාගෙන ඇති ඡන්ද සංඛ්‍යාව 30086යි. එක්සත් ජනතා නිදහස් සන්ධානයේ ලබාගෙන ඇති ඡන්ද සංඛ්‍යාව 20127යි. ජනතා විමුක්ති පෙරමුණ ලබාගෙන ඇති ඡන්ද සංඛ්‍යාව 2497යි. ඒ අනුව වැඩි ඡන්ද 9959කින් බදුල්ල දිස්ත්‍රික්කයේ වැලිමඩ ආසනය එක්සත් ජාතික පක්ෂය ජයග්‍රහණය කොට තිබෙනවා. பாராளுமன்ற தேர்தல் 2015 பதுளை மாவட்டம் வலிமட தேர்தல் தொகுதிக்கான முடிவுகள் வெளிவந்திருக்கின்றது. ஐக்கிய தேசிய கட்சி பெற்றுக்கொண்ட வாக்குகளின் எண்ணிக்கை 30,086. ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பு பெற்றுக்கொண்ட வாக்குகளின் எண்ணிக்கை 20,127. மக்கள் விடுதலை முன்னணி பெற்றுக்கொண்ட வாக்குகளின் எண்ணிக்கை 2,497. இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் பெற்றுக்கொண்ட வாக்குகளின் எண்ணிக்கை 687. அந்த வகையில் மேலதிக வாக்குகள் 9,959 மேலதிக வாக்குகளினால் ஐக்கிய தேசிய கட்சி பதுளை மாவட்டம் වැලිමඩ தேர்தல் தொகுதியில் வெற்றி பெறுகின்றது. පාර්ලිමේන්තු මැතිවරණය